இப்போ நான் உங்களுக்கு வந்து எப்படி கூகுளில் லாங்குவேஜ் மாற்றணும் அப்படின்னு நான் சொல்லி தர போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முழு ஃபோக்கஸ் வைங்க இது மேலே. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எதுக்குள்ளே போகணுன்னா கூகுளுக்குள்ளே போய்க்கலாம். நார்மலாக கூகுளுக்குள்ளே போனோன்னே இங்கே இப்படி வந்துடும். இந்த சைடு ஒன்று இருக்கும், அப்புறம் இந்த சைடு ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட். அப்போ வந்து நம்ம என்ன இது பண்ணோம்னா இது இங்கே இங்கிலீஷ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஏதாச்சும் லாங்குவேஜ் உங்களுக்கு வைக்கணுன்னா நீங்கள் நான் வச்சு காமிக்கிற போகிறேன். பட்டா இருக்கு இங்கே தமிழ்ன்னு இருக்கு பாருங்கள், அதெல்லாம் அமுத்திடுறேன். அமுத்துனா தமிழ் மாறிடுச்சு. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் இங்கே மேலே அவ்வளோதான், தமிழ் மாறிடுச்சு பாருங்கள். நான் வெளியில் கூட வந்து காமிக்கிறேன், தமிழ் தான் மாறும் பாருங்கள். பாருங்கள் எல்லாம் தமிழில் மாறிடுச்சு. இதோ பாருங்கள், சரிங்களா? தமிழில் மாறிடுச்சு. இப்போ நான் இங்கிலீஷில் திரும்பி பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ இங்கிலீஷும் இங்கே மேலே இருக்கும், அதை இது பண்ணோம்னா இங்கிலீஷ் மாறிடும். ஓகேவா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். மேலே லோட் ஆனதை அப்படியே விட்டுறணும், அப்போ தான் ஆகும். ஓகே, இது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸு. இதுக்காக நீங்கள் போய் கடையிலலாம் கொடுத்து இது பண்ண உங்களுக்கு தேவையில்லாமல் காசு தான் இதாகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இதாகிடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டெய்லியும் வீடியோ அப்லோட்ஸ் பண்ணுவேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது இருக்கும். அது நல்லா பார்த்துக்கோங்க.